ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஃப்ரீ அண்ட் கீட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல மணக்க நெய் சாதம், அது கூடவே காரசாரமான பெப்பர் சிக்கன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெப்பர் சிக்கனுக்காக ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் 7-8 காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்தச்சு இப்போ அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம். பெப்பர் சிக்கன்னால பெப்பர் கொஞ்சம் அதிகமாக தான் யூஸ் பண்ணணும். இது நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சு பொடி பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக நம்ம பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீளமாக கட் பண்ண 2 வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பிரியாணிக்கெல்லாம் வதக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் வரணும். இப்போ இதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி அதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ இதில் 1/2 kg சிக்கன் ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சைடில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கினீங்கன்னா சும்மா வாசனை அப்படி இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுவும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைப்பீங்க வெங்காயத்தை தான் வதக்கி சிக்கன் ஆட் பண்ணலாமேன்னு, பட் வெங்காயத்தை வதக்கி பேஸ்ட் பண்ணி இது கூட சேர்க்கும் போது சும்மா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு 10 to 15 மினிட்ஸ் வேக விட்டுருங்க. சிம்லே வச்சு வேக வைங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். அவ்வளோந்தாங்க, நம்ம காரசாரமான பெப்பர் சிக்கன் ரெடி. இறக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கிட வேண்டியதான். வாங்க நெக்ஸ்ட்டு கம நெய் சாதம் பார்க்கலாம். இப்போ குக்கரில் 4-5 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் சூடானதும் 6 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 2 கிராம்பு ஆட் பண்ணுங்கள். இது நல்லா பொரிஞ்சதும் நீளமாக கட் பண்ண 2 வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி ஆட் பண்ணுங்கள். இப்போ உப்பு ஆட் பண்ணி தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த சாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு ஒரு கொத்து புதினா ஆட் பண்ணிக்கோங்க. புதினாவை வதக்கிட்டு முந்திரி பருப்பும் ஆட் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ் இதை அப்படியே வதக்கிட்டு இதில் 1 கிளாஸ் பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணும்போது நம்ம நெய் சோறு இன்னும் கமன்னு வரும். பால் வற்றி போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தைரியமாக வதக்குங்க, தெரிஞ்செல்லாம் போகாது. இப்போ இதில் சாதத்துக்கான தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வைக்க வேண்டியதான். காரத்துக்கு ஒன்றுமே ஆட் பண்ணல. 4 பச்சை மிளகாய் கீரை ஆட் பண்ணியாச்சு. இவ்வளோ தாங்க காரம் இதுக்கு. இப்போ இது நல்லா கொதிச்சாச்சு. இப்போ கழுவி ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அளவு 1 கப் ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ இது உடஞ்சி போகாமல் மெதுவாக கிண்டுங்க. உப்பு பத்தலைன்னா இந்த சைடில் செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் கேஸ்கெட் மட்டும் போட்டு விசில் போடாமல் 10 to 12 மினிட்ஸ் சிம்லே வச்சு வேக வைங்க. அவ்வளோந்தாங்க, நல்ல கமன்னு வாசத்தோட நம்ம நெய் சோறு ரெடி. பாருங்கள், நல்ல பொலன்னு உதிரியே வந்திருக்கு. அப்புறம் என்னங்க, நல்லா சூடாக பரிமாறி சாப்பிட்ற வேண்டியதான். காரம் குறைவாக இருக்குது இந்த நெய் சோறு கூட. நல்ல காரசாரமான பெப்பர் சிக்கன் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஃபைனலாக என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கே தெரியுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் மறக்காமல் ஃபுடி அண்ட் கிட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய்.